கொஞ்சம் கொஞ்சமாய் கடந்து வழிந்து கொண்டிருந்தேன். எனது நினைவுகளில் எனது மகாலட்சுமி வந்து நின்றாள். பேருந்து கம்பியில் தலை சாய்த்து அமர்ந்திருந்த அந்த பெண் சிற்பத்தை பார்த்த நொடி என்னையே நான் அறியாமல் அவள் மீது மையல் கொண்டு விட்டேன். அவள் கண்களில் துளி துளியாக சொட்டிய கண்ணீரும் முகத்தில் அப்பியிருந்த சோகமும் ஏதோ கடக்க முடியாத சோகத்தில் அவள் ஆழ்ந்திருப்பதை உணர்த்தியது. அவளை தோளில் சாய்த்து ஆறுதல் கூற வேண்டும் போல மனம் தவித்தது. பருவ பெண்களுக்கு துயர் வருவதை பார்த்தால் இயல்பில் எல்லா ஆண்களுக்கும் இப்படிதான் அல்லவா தோன்றும். ஆனால் நான் அப்படி யோசிக்கவில்லை. அது என் ஆழ் மனதில் ஏற்பட்ட உணர்வு. மகா, அடுத்த வார ஸ்டாப் தான் இறங்கு என்று யாரோ அவளிடம் சொல்ல அந்த பெண் சிற்பம் உயிர் பெற்றது போல எழுந்து அமர்ந்து கொண்டாள். தன் கண்களின் கண்ணீரை துடைத்து கொண்டு ஜன்னல் வழியை எட்டி பார்த்து எழுந்து நின்றாள். பேருந்து கம்பியை பற்றி கொண்டு நடந்து வர அவள் தோளில் இருந்த துப்பட்டா சரிந்து நழுவுகையில் என் மனம் கலவரம் கொண்டது. அதிவேகமாக பரவும் இந்த கிளர்ச்சிகளை இழுத்து பிடித்து நிறுத்த முடியாத வாலிப பருவம் என்னை அவள் பின்னே விரட்டியது. பச்சையும் வெள்ளையுமாக அவள் காட்டன் சுடிதார் காற்றில் பறந்தது. என் அருகே என்னை தொட்டும் தொடாமலும் வந்து நின்று வழிவிடச் சொல்லி அவள் கடந்து சென்ற போது காதலும் காமமும் ஒரு சேர என் உணர்வுகளுக்குள் பற்றி கொண்டது. என் மனம் முழுக்க மகவாகி போனாள். அவள் என்னை கடந்து போனதும் நான் அவள் மீது காதல் கொண்டதும் கற்பூரமாக காட்டில் கரையும் உணர்வென்று தான் நினைத்தேன். ஆனால் அது தீயாக பற்றி கொண்டது. என்னுள் கொழுந்து விட்டு இருந்தது. நீங்கள் தான் என்னோட எல்லாம். என் கடைசி மூச்சு வரைக்கும் உங்கள் கூட தான் வாழணும் அன்பு என்று அவள் ஒரு நாள் கட்டிக்கொண்டு அழுத போது அன்புவாகிய நான் அவளுக்கு யாதுமானவனாக நின்றேன். மகாவாகிய அவள் என் உலகமாக சுழன்றாள். நாம் இதுக்கப்புறம் வாழப்போகிற வாழ்க்கையை பற்றி நீ கற்பனை கூட செஞ்சு பார்த்துருக்க மாட்ட மகா. நம்ம லைஃப் இனிமே அப்படி இருக்க போகுது என்று அவளுக்குள் நம்பிக்கையை விதைத்து கண்களில் வழிந்த ஆனத கண்ணீரை துடைத்துவிட்டு லாஸ்டா லவ்வரா ஒரே ஒரு கிஸ் பண்ணிக்கட்டுமா என்று அவளிடம் கெஞ்சினேன். அவள் மறுக்கவில்லை. ஏன் மறுக்கப் போகிறாள்? நாளை நான் அவள் கணவன், அவள் வாழ்வின் மறுபாதி. பேசாமல் மௌனித்து கிடந்த அவள் உதடுகளுக்குள் மௌனமாக என் இதழ்கள் மொத்த மொழி